ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் வந்து 100 சப்ஸ்கிரைபரை தாண்டி போயிட்டுருக்கோம். கூடிய சீக்கிரமே நம்மளும் வந்து 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணணும். அதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் ஒரு பெரிய நன்றி. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு வேஸ்ட் வாட்டர் கேனை யூஸ் பண்ணி சின்னதாக ஒரு வேக்கம் கிளீனர் செஞ்சு அது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்னா, நான் எங்கள் வீட்டில் உள்ள பழைய ஒரு வேஸ்ட் வாட்டர் கேன் எடுத்துக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி ஒரு வாட்டர் கேன் எடுத்துக்கோங்க. அதில் அடிபாகத்தை மட்டும் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நான் ஒரு டிசி 12 வோல்ட் ஃபேன் ஒன்று எடுத்திருக்கேன். இந்த ஃபேன் எல்லா எலக்ட்ரானிக் ஷாப்பில் கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஃபேன் இந்த சைடு காற்றை இழுத்து இந்த வழியாக தள்ளணும் வெளியில். அந்த சைடு காற்றை இழுத்து அந்த சைடு வெளியில் தள்ளணும். நம்ம அந்த காற்று வெளியில் வர சைடை தான் நம்ம வெளியில் தெரிகிற மாதிரி வச்சு ஒட்டணும். இப்போ நான் அந்த ஃபேனை வாட்டர் கேன் அடிபாகத்தில் வச்சு அந்த 4 முனையிலையும் கரெக்டாக இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம ஃபேனில் ஒரு சின்ன சேஃப்டிக்காக ஒரு கிரில் ஒன்று எடுத்துருக்கேன். இது கனெக்ட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம், பண்ணாதது வந்து உங்கள் விருப்பம். நான் அதை ஸ்க்ரூ போட்டு நல்லா டைட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஃபேனை உள்ளே வச்சு க்ளூ அப்ளை பண்ணி நல்லா ஒட்டிடுவோம். அடுத்து நான் செலோ டேப்பை யூஸ் பண்ணி அந்த வாட்டர் கேனை நல்லா சுற்றிட்டேன். அடுத்து என்னென்னா, நம்ம வந்து ஒரு ஃபில்ட்ரு ஒன்று ரெடி பண்ணணும். நான் இதுக்கு வந்து ஒரு கொசுவலையிலேருந்து ஒரு சின்ன ஒரு பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொசுவலை உங்கள்கிட்ட அப்படி கிடைக்கலன்னா நீங்கள் பழைய சீலை துணி இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம அந்த ஃபில்டரை வைக்க அந்த இடத்துல கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருந்த கொசுவலையை அந்த இடத்துல வச்சு கரெக்டாக வச்சு ஒட்டிடுவோம். ஏன் இந்த ஃபில்ட்ரு யூஸ் பண்ணுறோம்னா, இழுத்து தள்ளுற குப்பையெல்லாம் வந்து ஃபேனில் பட்டு டேமேஜ் ஆகிடும். அடுத்து இது மாதிரி ஒரு சின்ன பிளாஸ்டிக் பீஸை எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. பழைய குடம், வேஸ்ட் வாளி இது மாதிரி இருந்துச்சுன்னா அதில் இந்த பீஸை இது மாதிரி பிளாஸ்டிக் பீஸை எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம எக்ஸ்ட்ரா உள்ள அந்த கொசு வலையில் உள்ள பீஸெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். நமக்கு தேவைக்கு போது மீதி இருக்க அந்த இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துருவோம். நான் இப்போ வேஸ்ட்டாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து நம்ம இந்த மாதிரி வச்சு டைட்டாக வச்சு க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிடுவோம். கேப் விட்டுறாதீங்க. கேப் இருந்துச்சுன்னா இழுக்கிற குப்பையெல்லாம் வந்து திரும்ப ஃபேனுக்கு போயிடும். அதனால் கேப்பே இல்லாத மாதிரி கரெக்டாக வச்சு ஒட்டிடுங்க. அடுத்து நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்த அந்த பிளாஸ்டிக் பீஸை எடுத்து நான் ஒட்டுற மாதிரி வாட்டர் கேன் இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. இது மாதிரி ஒட்டினோம்னா அந்த வாட்டர் கேன் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா நம்ம பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கனால கேப் இருக்கக்கூடாது. அதனால் இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்க சின்ன சின்ன பீஸாக எடுத்து ஒட்டிடுவோம். நான் ஒரு 3 இடத்துல இது மாதிரி ஒட்டியிருக்கேன். இது ஃபுல்லாக ஒட்டி முடித்த பிறகு அதை செலோ டேப் போட்டு நல்லா சுற்றி ஒட்டிடுங்க. அடுத்து அந்த வாட்டர் கேனில் உள்ள மூடியை கட் பண்ணி எடுத்துகிட்டு நடுவில் வந்து நம்ம சின்னதாக ஒரு ஓட்டை போட்டுக்குவோம். நீங்கள் இதுக்கு சால்ட்ரிங் ஐனோ இல்லை நெருப்பை வச்சு கூட ஓட்டை போடலாம். ஓகே நண்பா. அடுத்து நம்ம இது மாதிரி ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்க ஒரு பைப் எடுத்துக்கோங்க. இது மாதிரி வளையக்கூடிய தன்மை உள்ள எந்த பைப்பாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை நம்ம இந்த வாட்டர் கேன் மூடியில் வச்சு இப்படி ஒட்டிடுவோம் க்ளூ அப்ளை பண்ணி. கேப்பே இல்லாத மாதிரி கரெக்டாக வச்சு ஒட்டிடுங்க. அடுத்து ஒரு சின்ன வாட்டர் கேன் எடுத்து அதில் உள்ள முன்னாடி உள்ள பீஸை இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நம்ம வேக்கம் கிளீனரோட முன்பாகத்தில் வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த இன்னொரு எண்டு ஃப்ளெக்சிபிள் பைப்பில் உள்ள இன்னொரு எண்டில் இந்த நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பீஸை எடுத்து ஒட்டிடுவோம். இப்போ 2 சைடு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம செலோ டேப்பை யூஸ் பண்ணி இதையும் நல்லா ஒட்டிடுவோம். நம்மளுக்கு சின்னதாக வந்து கேப் இருக்கக்கூடாது. இப்போ நான் 2 சைடுமே செலோ டேப் யூஸ் பண்ணி ஒட்டிட்டேன். அடுத்து நம்ம இந்த வாட்டர் கேனில் இதை வந்து மூடியை கரெக்டாக மூடி பார்ப்போம். கரெக்டாக மூடுதான்னு நல்லாவே வேலை செய்யுது. இப்போ நான் வந்து ஃபுல்லாக பாதி இது கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்து நான் இதுக்கு வந்து சின்னதாக சக்கரம் ஒன்று ரெடி பண்ணலாம்னு இருக்கேன். அது உங்களோட விருப்பம் தான். நீங்கள் சக்கரம் ரெடி பண்ணுறது இருந்தாலும் பண்ணலாம். இல்லாட்டினா நீங்கள் சும்மா கீழே ஏதாச்சும் ஸ்டாண்டு மாதிரி தெர்மோகோல் பீஸை கட் பண்ணி கூட ஒட்டிக்கலாம். நான் இதுக்கு வந்து தெர்மோகோலில் சின்னதாக பீஸாக கட் பண்ணி வச்சுட்டு அதில் வந்து 2 வீல் செட் பண்ண போகிறேன்.
இது உங்களோட விருப்பம் தான் நண்பா. நீங்கள் பண்ணுறதா பண்ணலாம், இல்லை சும்மா ஸ்டாண்டு மாதிரி கூட நீங்கள் தெர்மோகோலை யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். நான் இருந்தால் கொஞ்சம் அழகாக இருக்கணுங்கிறதுக்காக அந்த தெர்மோகோல் பீஸில் வந்து கொஞ்சம் லைட்டாக கலர் அடிச்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரெண்டு வீல் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த வீலை வந்து க்ளூ அப்ளை பண்ணி நம்மளோட வேக்கம் கிளீனரில் செட் பண்ணிடுவோம். நான் முன்பாகத்துலேயும் பின்பாகத்துலேயும் 2 சைடும் ஒட்டிக்கிறேன். வந்து 2 சைடு வீலை ஓட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வேக்கம் கிளீனர் இப்போ வந்து நல்லா மூவ் ஆகுது. அடுத்து நம்ம சுவிட்சு ஒன்று ரெடி பண்ணிடுவோம். இப்போ வந்து நான் லென்த்தாக ஒரு ஒயரு, அடுத்து ஒரு சுவிட்சு, இது வந்து 1 கிலோ ஓம் ரெசிஸ்டர் ஒன்று எடுத்துக்கிறேன். அடுத்து ஒரு எல்இடி, இது வந்து பவர் ஆன் ஆஃப் வந்து இண்டிகேட் பண்ணுறதுக்காக இந்த இதை நம்ம ரெடி பண்ணுவோம். இப்போ அந்த எல்இடியோட ப்ளஸ்ஸில் 1 கிலோ ஓம் ரெசிஸ்டரை சால்டரிங் பண்ணிக்கிறேன். அடுத்து சின்னதாக ஒரு வாட்டர் கேன் பீஸை வந்து இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்மளோட எக்ஸ்ட்ரா எடுத்து இந்த ஒயர், பவர் கேபிளோட ஒயரு, அடுத்து ஃபேனோட ஒயர் எல்லாத்தையும் உள்ளே விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பவர் கேபிளோட ஒயரோட மைனஸு, ஃபேனோட மைனஸு, அப்புறம் பல்போட மைனஸு எல்லாத்தையும் ஒன்றா வச்சு சால்டரிங் பண்ணிட்டோம். அடுத்து அதில் வந்து நான் சுவிட்சை இப்போ கனெக்ட் பண்ணிட்டேன். அடுத்து ஃபேனோட ப்ளஸ்ஸையும் ரெசிஸ்டரையும் சுவிட்சோட ஒரு எண்டில் இப்போ நான் சால்டரிங் பண்ணிக்கிறேன். அடுத்த எண்டில் நம்ம வந்து பவர் கேபிளோட ஒரு ப்ளஸ்ஸை வந்து கனெக்ட் பண்ணிடுவோம். நான் ஃபேனோட ப்ளஸ் எடுத்து சுவிட்சோட ஒரு சைடு கனெக்ட் பண்ணிட்டேன். அடுத்து பவர் கேபிளில் வந்து நம்ம ரெண்டாவது சுவிட்சோட இன்னொரு எண்டில் கனெக்ட் பண்ணிடுவோம். நார்மலாக நம்ம சுவிட்சை கனெக்ட் பண்ணுற மாதிரி தான் வந்து நம்ம எல்லாத்தையும் இப்போ கனெக்ட் பண்ணியாச்சு. இதை வந்து க்ளூ அப்ளை பண்ணி நல்லா ஒட்டிடுவோம். நம்ம பல்ப் என்றைக்குமே டைரெக்டாக கொடுக்கக்கூடாது, ஏன்னா வந்து பல்ப் அடியாயிரும். இப்போ நான் அந்த சுவிட்சை வந்து இப்போ நம்மளோட வேக்கம் கிளீனரோட மேலே வந்து ஒட்டிடுறேன். ஆனால் சுவிட்ச் வந்து கரெக்டாக வேலை செய்யணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முழுசாக ஓரளவு வந்து இப்போ நம்ம வேக்கம் கிளீனர் தயாராகிருச்சு. இதுக்கு வந்து பவர் சப்ளை கொடுத்து எப்படி வேலை செய்யணும்னு பார்ப்போம். இதுக்கு நான் ஒரு 12 வோல்ட் டிசி பவர் சப்ளை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு தெரியணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் இதுக்கான வீடியோ போடுறேன். இப்போ நான் வந்து அந்த மஞ்சள் கலர் வந்து ப்ளஸ்ஸு, பச்சை கலர் வந்து மைனஸு, அந்த மாதிரி தான் நான் வந்து சர்க்யூட் ரெடி பண்ணியிருக்கேன். அதே மாதிரியே இப்போ வந்து கனெக்ட் பண்ணிடுவோம். நம்மளோட வேக்கம் கிளீனரில் அந்த ரெட் கலர் ஒயர் வந்து ப்ளஸ்ஸு, நம்ம ப்ளஸ்ஸையும் இப்போ கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து அந்த கருப்பு கலர் கோடு கிழிச்சிருக்க ஒயர் வந்து மைனஸையும் இப்போ கனெக்ட் பண்ணிடுவோம். இப்போ ரெண்டையும் கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து டேப் யூஸ் பண்ணி ஒட்டிடுவோம். அப்போ 2 வயரையும் கனெக்ட் பண்ணிவிட்டு டேப் யூஸ் பண்ணி ஒட்டிக்கிறேன். அதே மாதிரி ஒட்டிடுங்க. ஓகே நம்பா, அவ்வளோதான். நம்மளோட வேக்கம் கிளீனர் இப்போ கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம இப்போ செக் பண்ணி கரெக்டாக வேலை செய்யலான்னு பார்க்குறோம். இதுதான் நம்மளோட வேக்கம் கிளீனர். ஆனால் சுவிட்சு எல்லாமே இப்போ ரெடி பண்ணியாச்சு. இது எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத செக் பண்ணி பார்த்துருவோம். ஓகே, சுவிட்சை ஆன் பண்ணியாச்சு. நம்ம வேக்கம் கிளீனர் உள்ள சுவிட்சை ஆன் பண்ணுவோம். இப்போ நான் சுவிட்சை ஆன் பண்ணதுமே உங்களுக்கு லைட் எரியிறது தெரியும். ஃபேனும் கரெக்டாக ரன் ஆகுது. இப்போ இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ வந்து அந்த குப்பையெல்லாம் அது வந்து உள்ளே இழுக்குது. சூப்பராக வேலை செய்யுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் வர புது வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுமா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பற்றின கருத்துக்களை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பை பாய்.